இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்பிக்கையுள்ள சிறைகளை அரணுக்கு திருப்புங்கள். இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். என் வார்த்தை விசுவாசி. என் வார்த்தை ஜீவனும் ஆவியுமாய் இருக்கிறது. உன் எலும்புகளை நிதமுள்ளதாய் மாற செய்கிறது. மரித்த உன் சரீர உறுப்புகளை உயிர்ப்பிக்கப் போகிறது. என் வார்த்தை உனக்கு இழந்த பலத்தை திரும்ப தரப்போகிறது. உன் முன்னெலும்பிலும் பின்னெலுமை அதிக கேடுள்ளதாக இருக்கும் என்று உன் சத்துருக்கள் நினைத்தார்கள். ஆனால் நானோ அவர்களோட வழியில் பலதரப்பட்ட காரியங்களை நான் பார்க்கிறேன். அவர்களுக்குள் இரகசிய பாவங்கள், சாபங்களை வருவிக்கிற இரகசிய பாவங்கள் வாழ்க்கையிலே மூடுகிறது. இது நிமித்தம் உன்னை அவர்கள் மேற்கொள்ளுகிறதில்லை. நீயோ பரிசுத்த தேவனை பரிசுத்தவானாய் ஆராதிக்கிறது கவனம் செலுத்து. என் சமூகத்தில் நீ கடந்து செல்ல வேண்டிய பரிசுத்த அலங்காரத்தோடு நிலை நிற்க பார்த்துக்கொள். தேவனுடைய சமூகத்தை நீ அசட்டை பண்ணாது இருப்பதற்கு பூமிக்குரிய ரீதியில் நான் எழுப்பின ஐக்கியத்துக்கு, பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்தாவோடும் ஐக்கியமாக இருக்கிற ஐக்கியங்கள் உனக்கு நான் எழுப்பியிருக்கிறேன். இந்த ஐக்கியத்திற்கு உத்தமனாயிரு, உத்தமியாயிரு. இது பொருளாதாரத்தின் நிமித்தம் நான் சொல்லவில்லை. அவன் காணிக்கைகளுக்கும் தசமங்களுக்குமாய் நான் சொல்லுகிற கர்த்தர் அல்ல. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். தேவ சமூகத்தில் உண்மையுள்ள மனிதனாக இருக்கிறவன் திரும்பி போகையிலே பலத்த ஆசீர்வாதத்தை பெற்று நாய் கடந்து செல்வான். என்னுடைய தாசர்களை வந்து பார்த்துவிட்டு கடந்து சென்றவர்கள், என் தாசர்கள், என் தீர்க்கதரிசிகள் போய் பார்த்துவிட்டு கடந்து சென்ற சாதாரண ஜனங்கள் பின்னாட்களிலே பெரிய ராஜாக்களாய் மாறினார்கள். சவுல் சாமுவேலை வந்து சந்தித்தான். திரும்புகையிலே வேறே மனுஷனாய் மாறினான். வேறே இருதயத்தை நான் கொடுத்தேன். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரத்தை வந்து சந்தித்துட்டு திரும்ப செல்லுகையிலே பலத்த அற்புதங்கள் காணப்படும். உத்தம இருத்தோடு வந்து உத்தம இருத்தோடு போகையிலே இந்த ஆசீர்வாதம். சாமுவேல் உத்தம இருதயம் கொண்ட மனிதன், என்னுடைய தீர்க்கதரிசி. ஈசாயினுடைய வீட்டுக்கு போய் பார்த்து தாவீதை அழைத்தனுப்பி அபிஷேகத்தை பெற்று வருகிறான். அதன் பிறகு அவர் இந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலைக்கு மாறுகிறது. அந்த தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கை அபிஷேகம் அவனை வழிநடத்த ஆரம்பிக்க சகல சத்தியத்துக்குள்ளே வாழ்க்கையை திருப்பி போடத்தக்கதான ஒரு அனுபவம். தேவனுடைய பாத்திரங்கள், அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரம் நீங்கள் சந்தித்தாலும் அவர்கள் உங்களை சந்தித்தாலும் இத்தகைய பிரமிக்கத்தக்கதான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். அவைகள் அடையாளமாய் நீ வைத்துக்கொள். அநேகர் நாமத்தை தரித்து கொண்டு வருகிறார்கள். நான் அனுப்பாதவர்களும் என் நாமத்தை தரித்து கொண்டு வருகிறார்கள். நான் சொன்னதை போல் சொல்லுகிறவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஐயோ, இதில் நாசமாய் போகிறது என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களுடைய வாழ்க்கை. பொய்யர்களாக இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்குரிய ஜனங்களாக இல்லாதவர்களை எதற்கு நீங்கள் வரவேற்க வேண்டும்? நீ முந்தினவை நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம். உனக்கு புதிய காரியத்தை செய்திருக்கேன் என்று கற்றுச் சொல்லுகிறார்.